ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டில் எப்படி நெய் செய்யுதுன்னு பார்ப்போம். இது 1 மாதம் ஆன ஏடு. இதில் மிக்ஸி ஜாரில் ஏடு ஐஸ் கட்டி போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா அரைச்சிட்டு பார்த்தா வெண்ணெய் கிடைக்கும். வெண்ணெயை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிழிஞ்சு எடுத்து, சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஐஸ் தண்ணியில் திரும்பி வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு சின்ன கிண்ணத்துலேயோ தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு இதே மாதிரி எல்லாத்தையும் அது மாதிரி பண்ணிவிட்டு கடாயில் இருக்கிற வெண்ணெய்லாம் போட்டுட்டு நல்லா எல்லா வெண்ணெயும் எடுத்து போட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டணும். கிண்ணம் கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் உடச்சி விடுங்க. கைவிடாமல் கிண்டிட்டு கொஞ்சம் கட்டி கூட இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் உடச்சி எடுத்தால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் பிரிஞ்சு வரும். அப்போ கூட பால் மாறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை கிளறி விட்டுனே இருங்க. கிளறி விட்டால் இன்னும் நல்லா வரும். இன்னும் ப்ரௌனிஷாக ஆகணும். அது உள்ளே இருக்க பால் ஈடெல்லாம் நல்லா இந்த நெய்யை நல்லா கிளறி விட்டுனே இருந்துட்டு இறக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையோ இல்லைன்னா முருங்கை இலையோ போட்டு இறக்குங்க. சுவையான நெய் ரெடி. இது ரொம்ப ஹெல்த்தி. இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இது வீட்டிலே செஞ்சது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.